ஜோதி அவ்யக்த பாப்தாதாவின் மேன்மையான மகாவாசகங்கள். சேவையின் பொருள் என்ன? ஒரு விழாவை கொண்டாடுவதாகும். அப்படி என்றால் மற்றவர்களை உற்சாகப்படுத்துவது. என்ன காரியத்தை நீங்கள் செய்தாலும், அது ஸ்தூலமாக இருந்தாலும் வார்த்தைகளின் மூலமாக இருந்தாலும் அது உங்களது எண்ணங்களின் மூலம் நீங்கள் எதையோ செய்தாலும், ஆனால் ஒவ்வொரு நொடியும், ஒவ்வொரு காரியமும், ஒவ்வொரு எண்ணமும், ஒவ்வொரு வார்த்தையும் பிராமண ஆத்மாக்களாகிய உங்களுக்கு ஒரு விழாவாகும், ஒரு கொண்டாட்டமாகும். இந்த உணர்வில் நீங்கள் இருக்கும் பொழுது எப்பொழுதும் களைப்பை அனுபவம் செய்ய மாட்டீர்கள். எதுவும் உங்களுக்கு பாரமாக உணர முடியாது. உங்களது தலை எப்பொழுதும் பாரமாகாது. நீங்கள் எப்பொழுதும் மன சோர்வும் அடைய மாட்டீர்கள். களைப்பு இருக்கின்றது என்றால், அல்லது உங்களுடைய இதயத்தில் சோம்பல் இருக்குமானால் இருக்கும். மன சோர்வு இல்லாமல் சோம்பல் கூட இருக்கலாம். ஆனால் உங்களுடைய இதயத்தில் சோம்பல் இருக்கும் பொழுது என்ன செய்வீர்கள்? உலகாய மனிதர்கள் என்ன செய்கிறார்கள்? அவர்கள் ஒன்று அல்லது மற்றொரு இடத்திற்கு தங்களை மகிழ்விப்பதற்காக செல்கிறார்கள். மக்கள் கூறுகிறார்கள், இன்று எனக்கு தலை பாரமாக உள்ளது, அதனால இன்னைக்கு நான் கொஞ்சம் களிப்பூட்டும் விஷயங்களுக்கு செல்ல வேண்டும் என்று கூறுவார்கள். ஒரு விழா அல்லது ஒரு கொண்டாட்டம் என்றால் குதூகலத்தோடு கொண்டாடுவதாகும். சாப்பிடுவது, அருந்துவது மற்றும் அனைவரோடும் மகிழ்ந்திருப்பது. பிராமணர்களாகிய உங்களுக்கு ஒவ்வொரு நொடியும் இவ்வாறு கொண்டாட்டமாகும். ஒவ்வொரு செயலும் கொண்டாட்டமாகும். அதனால் கொண்டாட்டத்தில் ஏதாவது களைப்பு இருக்க முடியுமா? இருக்கின்றதா களைப்பு? இங்கு மதுபனில் பாருங்கள், உங்களுடைய நிகழ்ச்சிகள், களிப்பூட்டும் நிகழ்ச்சிகள் 11 மணி வரை நடக்கின்றது. வகுப்புகள் எத்தனை 11 மணி வரை நடந்தால் எப்படி இருக்கும்? பாதி கிளாஸ் தூங்கிடுவாங்க. கான்ஃபரன்ஸ் எல்லாம் நடக்கிறப்ப இப்படிதான் நடக்குது இல்லையா? கடைசியில பேசுறத எத்தனை பேர் கேட்பாங்க? அப்போ உங்களுக்கு அந்த மகிழ்வித்து பொழுதுபோக்காக சந்தோஷத்தோடு இருப்பது உங்களுக்கு பிடிச்சிருக்கு இல்லையா? ஸோ சேவைன்னா என்ன? சேவையும் கூட இப்படி ஒரு கொண்டாட்டம் தான். இந்த விதியின் அடிப்படையில் சேவை செய்யுங்கள். இந்த வழிமுறையின் அடிப்படையில் சேவை செய்யுங்கள். அப்பொழுது நீங்களும் மகிழ்ந்திருப்பீர்கள், உற்சாகத்தோடு இருப்பீர்கள். சேவையும் கூட, மற்ற ஆத்மாக்கள், சேவை செய்யும் ஆத்மாக்கள் கூட உற்சாகத்தோடு இருப்பார்கள். அவ்யக்த சிக்னல், பற்றற்ற பார்வையாளர் அப்படிங்கிற அந்த ஸ்திதியில தொடர்ந்தும் இருங்கள்.
இப்பொழுது உங்கள் ஒவ்வொருவரிலும் வேறு எந்த அக்கறையும் இருக்க வேண்டாம். ஒரே ஒரு அக்கறை மாத்திரமே உங்கள் அனைவரிலும் இருக்க வேண்டும். இப்பொழுது நான் வீடு திரும்ப வேண்டும். நீங்கள் நிராகார வீட்டிற்கு திரும்பி செல்ல வேண்டுமானால் உங்களுடைய ஆடைகளையும் அந்த இடத்திற்கு ஏற்றவாறு இருக்க வேண்டும். வீட்டிற்கு திரும்பிச் செல்ல வேண்டும் என்ற விழிப்புணர்வு இருக்கும் பொழுது தன்னிச்சையாகவே உங்களை அப்பால் எடுத்து செல்லும். இந்த அனைத்து உறவு முறைகள் மற்றும் அனைத்து தத்துவங்களுக்கு அப்பால் உங்களை அழைத்து செல்லும். அப்பொழுது உங்களால் பற்றற்ற பார்வையாளராக இருப்பீர்கள். Om Shanti. Welcome to Vikti Parivar. So today here it's very special day. It's Dadi அவ்யக்தி Gulzar. பரிவாருக்கு உங்களை வரவேற்கின்றோம். இன்றைக்கு தாதி குல்சாருடைய நினைவு நாள். இன்றைக்கு மதுபன்ல ரொம்ப விசேஷமா இருக்கு. முழு நாள் ப்ரோக்ராம் இருக்கு. நீங்க அனைவரும் கூட இதுல கலந்து கொள்ள அழைக்கின்றோம். தீதி நம்மளோட பகிர்ந்து கொண்ட பிறகு முழு நிகழ்ச்சியை பற்றியும் உங்களுக்கு கூறுவோம். நீங்க எல்லாரும் இங்க மதுபன்ல எங்களோட இருக்கிறீங்க அப்படின்னு நீங்க நினைங்க. முதல்ல நம்மளுடைய நாள் 10 ஆத்மாவின் மௌன ஒளி. குறைவாக பேசுங்கள், மென்மையாக பேசுங்கள், இனிமையாக பேசுங்கள். கடவுள் என்னுடைய இதயத்தில் வசிக்கின்றார். இப்பொழுது Om Shanti, everyone. Good morning from here. அனைவருக்கும் ஓம் சாந்தி. சாந்திவன்ல இருந்து எல்லாருக்கும் குட் மார்னிங். இங்க நடக்குது என்ன நடக்குதுங்க அப்படின்னு நீங்க யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு தாதி குல்சாருடைய நினைவு நாள். அவ்வளவு பேர் நிறைய இருக்கிறாங்க. நடக்கவே முடியல, அவ்வளவு பேர் இருக்காங்க சாந்திவன்ல.
So I was mentioning that Shantivan is really, really full with the Baba சாந்திவன் family. பாபாவினுடைய பிராமணர்களுடைய குடும்பம் சாந்திவன்ல நிறைய பேர் இருக்கிறாங்க. Until last night, until this morning, actually, இன்றைக்கு காலை வரை coming. வந்தவாறு இருக்காங்க. நிறைய பேர் இருக்காங்க சாந்திவன்ல. எடுக்கவே இடமில்லை. நீங்க எல்லாரும் கூட இன்றையினுடைய கொண்டாட்டத்தின் ஒரு அங்கமாக இருக்கணும். Soul does and reaches to the state. என்ன செய்தாலும் அந்த ஒரு ஸ்திதியை அவங்க அடையும் பொழுது அந்த அளவு ஒரு கவர்ச்சி இருக்கின்றது. So many Baba's children. ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் இவ்வளவு பேர் வருவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா தாதி குல்சாருடைய பாகம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு விசேஷமான பாகமாக இருக்கின்றது. தாதி குல்சார் ரொம்ப ஸ்பெஷலா இருந்தாங்க. Baba. பாபாவினுடைய வாகனமாகவும் விசேஷமாக இருந்தாங்க தாதி. நாம் ஒவ்வொருவரும் கூட இந்த உற்சாகத்தை எடுத்துக்கணும். தாதி கிட்ட இருந்து நாம் திடமான சங்கல்பத்தை கொண்டிருக்கணும். இந்த பிறவியை கடவுள் நமக்கு கொடுத்திருக்கும் இந்த பிறவியை நாம் ஆக உயர்ந்த அளவுக்கு நாம் உயர்ந்தவர்கள் ஆகணும். ஆக உயர்ந்த அளவுல நாம செய்யணும். நான் முரளி கேட்கிறேன், நான் தூய்மையா வாழறேன் அப்படின்னு அதுலயே திருப்தி பட்டு இருக்க கூடாது. ஆனால் அதிகமாக செய்யணும். ஏன்னா அது ஒரு புகழுக்கு உரியவராக நம்மை ஆக்க முடியாது. ஆனால் விசேஷமாக ஏதானும் செய்யுங்க. பாபாக்கு நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சிந்திங்க. இந்த எண்ணம் உங்களுக்கு இருக்குமானால், நான் பாபாக்கு என்ன செய்ய முடியும், நான் யஜ்யத்திற்கு என்ன செய்ய முடியும், இப்படிப்பட்ட எண்ணங்கள் இருக்குமாயின் நான் சம்பன்னமாகுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு இப்படிப்பட்ட எண்ணங்கள் தொடர்ச்சியாக நம்மிடம் இருக்கும் பொழுது பாபா அதை கேட்டுக்கொண்டிருக்கின்றார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். பாபா அந்த எண்ணங்களை நிறைவேற்றுவார். ஆனால் நீங்க நான் சேவை செய்யறேன், எனக்கு ஒரு உலகாய வேலை இருக்கு, பேர குழந்தைகள் இருக்கிறாங்க, இப்படி நினைக்கிறது இல்லாம, ஆனால் இந்த மங்களகரமான நேரத்தில் இப்படிப்பட்ட விதத்தில் நாம் எண்ணம் சொல் செயலை இவ்வாறு நாம் உருவாக்க வேண்டும். அப்படி செய்வதில் மட்டுமே அது ஒரு ஒரு லாட்ரி நமக்கு அடிச்சிருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். அதை நாம் சரியான முறையில பயன்படுத்துறோம் அப்படின்னு சொல்ல முடியும். அதனால் ஒவ்வொருவரும் நீங்க அதை வாயால சொல்லணும் அப்படின்னு இல்லை, ஆனா தூய சங்கல்பத்தை நீங்க வைக்கணும். நான் பாபாவிற்கு கருவியாகணும். பெறுவது ரொம்ப சுலபம் இல்லையா? அது ஜூமாக இருந்தாலும் எந்த நேரம் எவ்வாறாக இருந்தாலும் எப்போதும் நாம் பாபாட்ட இருந்து பராமரிப்பை எடுக்கின்றோம். ஆனால் அந்த பராமரிப்புக்கு பிரதிபலனாக நாம் என்ன கொடுக்கின்றோம்? இந்த தினந்தோறும் நாம் செய்வதை செய்து கொண்டிருப்பதன் மூலம் நாம் ஒரு முழுமையை அடைய முடியாது. ஆனால் நாம் பாபாவிற்கு ஒரு கருவியாகணும். தடைகள் எப்பொழுதுமே வந்தவாறு தான் இருக்கும். ஆனால் அந்த தடைகளை நாம் வென்று வருகின்றோம் என்றால் நம்முடைய ஸ்திதி என்பது மேன்மையடையும். அந்த தடைகளை நாம் கடந்து செல்ல வேண்டும். இதனால இதை என்னால செய்ய முடியாது, இதனால என்னால செய்ய முடியாது அப்படின்னு எப்போதுமே சிறிதளவு அல்லது பெரிய சாக்கு போக்குகள் இருக்கலாம். ஏன்னா நிச்சயமாக உங்களால் அந்த சாக்கு போக்குகளை வர முடியும், தாண்டி வர முடியும். ஆனால் நமக்கு திடமான எண்ணம் இருக்க வேண்டும். பாபா எனக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்திருக்கிறாங்க, நான் சாதாரண முறையில் அதனை பயன்படுத்தக்கூடாது.
ஒவ்வொருவரும் தாய்மார்கள் கூட இன்னைக்கு நீங்க எதுவாக இருந்தாலும் பாபாவால தான் இப்படி இருக்கிறீங்க இல்லையா? ஆனா நான் பாபாவிற்காக என்ன செய்கின்றேன்? என்னுடைய வாழ்க்கையை நான் பயன்படுத்துகின்றேன்னா, ம், நீங்க வீட்ல இருப்பவங்களா இருந்தாலும் சரி, சென்டர்ல இருந்தாலும் சரி, எங்க நீங்க இருந்தாலும் இன்றைக்கு நாம் இதை தான் பார்க்கணும். கடவுள் எனக்கு என்ன கொடுத்திருக்கிறார்? பாபாவின் ஆசைகளை நான் நிறைவேற்றுகின்றேனா அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஒவ்வொருவரும் நாம அதை செய்யலாம். எல்லாரும் நம்ம ரொம்ப சௌகரியமா கொண்டு இது என்னால முடியாது, அது முடியாது அப்படின்னு சொல்றோம். ஆனா அப்படி இல்லாம இன்னைக்கு காலையில இந்த தூய உணர்வுகளைத்தான் நான் கொண்டிருக்கின்றேன். பாபாவின் இதய சிம்மாசனத்தில் அமர்ந்திருப்பது. நேற்று நாள் முழுக்க பாப் சம்மான் அப்படிங்கறத நான் ரொம்ப தெளிவா எடுத்து சொன்னேன். ஒவ்வொருவராலும் கூட நிச்சயமாக பாபாவை போல் ஆக முடியும். நீங்கள் பாபாவை போல் இருக்கும் பொழுது நீங்கள் பாபாவின் இதயத்தில் அமர்ந்திருக்கின்றீர்கள். 2 விஷயங்கள், ஒன்று அன்பு, மற்றொன்று பற்று. எனக்கு பற்று இல்லை அப்படின்னு சொன்னால் கூட ஆத்மாக்களை இதயத்தில் வைத்திருக்கிறீங்க. அது பயமாக இருந்தாலும் கடமையாக இருந்தாலும் அது உங்களுடைய இதயத்துல இருக்கு. ஆனா பாபா இல்லை. ஆனா என்னோட இதயத்துல யார் இருக்கணும்? பாபா தானே இருக்கணும். எத்தனை பேர் நான் சொல்றதை ஒத்துப்பீங்க? நம்மளோட இதயத்துல யார் இருக்கணும்? நீங்க எல்லாரும் பாபா தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் 24 மணி நேரம் பாபாவிற்காக நீங்க சேவை செய்றீங்களா? எந்த பந்தனத்திற்காகவும் அல்ல. பாபா ஞானத்துல வந்த போது நமக்கு சொல்வாங்க, பாபா பாபா ஆரம்பத்துல சொல்லுவாங்க, நீங்க குழந்தைங்களை பார்த்துக்கணும், வீட்டு வேலை செய்யணும்னா கூட அதுக்கு நீங்க ஆள் வச்சுக்கோங்க. ஆனா நீங்க சேவை செய்யணும்னு சொல்வார். யாரு கடவுளினுடைய அந்த அடைய இடம் கண்டு கொண்டிருக்கிறாங்களோ, கடவுளுடைய பராமரிப்பை யார் பெற்றிருக்கிறாங்களோ அவங்கதான் சேவை செய்வாங்க. ஒரு முறை எனக்கு நினைவிருக்கு, ஒரு இளைய பிராமணராக இருந்தபோது ஒரு நிகழ்ச்சிக்கு நான் போக வேண்டி இருந்தது. என்னுடைய ரொம்ப நெருக்கமான ஒரு உறவினர் ரொம்ப உடம்பு முடியாம இருந்தாங்க. அப்ப நான் இருந்துடலாமா அப்படின்னு நான் கேட்டப்ப, அப்ப அவங்க என்ன சொன்னாங்க, நீ போய் அவங்கள கவனிச்சுக்கிறது யார் வேணாலும் செய்யலாம். நாங்க போய் அங்க பேச முடியாது. அதனால நீ போ, நாங்க பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அப்போ என்னுடைய குடும்பம் எனக்கு அவ்வளவு ஆதரவு கொடுத்தாங்க. என்னுடைய கடமை அப்படின்னு கூட சிலப்ப நான் நினைப்பேன். ஆனா உன்னுடைய கடமை என்ன அப்படின்னா, உனக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கோ அதை நீ செய்யணும். இதை நீ என்ன இப்ப இங்க இருந்து அவங்களுக்கு செய்யணும்னு நினைக்கிறியோ அதை எங்களால செய்ய முடியும். ஆனா எங்களால போய் அங்க பேச முடியாது. அதனால நீ போ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்முடைய மனோபாவம் அப்படிப்பட்டதாக இருக்கணும். குடும்பத்துல இருக்கிறவங்க, நீ சேவை செய்ய, நீ இங்க இருக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு குடும்பத்தவர்கள் சொல்லக்கூடிய விதத்துல நம்முடைய மனோபாவம் அப்படிங்கிறது இருக்கணும். ஆனா நாம் பந்தனத்துல இருக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது, நான் இதை செய்யணும், இது என்னுடைய கடமை அப்படின்னு பந்தனத்துல இருக்கிற போது சொல்வோம். அப்படின்னா
குடும்பம் நமக்காக கொண்டிருக்கும் அந்த மரியாதை அப்படிங்கிறது உங்களுடைய ஆன்மீக வாழ்க்கை இன்றைக்கு நீங்க இவ்வாறு இருப்பதற்கு காரணம் பாபா. As a grandmother, or when you came to Baba ஒரு into your life, and what Baba made you. உங்களுடைய வாழ்க்கை நீங்க பாபாட்ட வந்தப்ப எப்படி இருந்தது? பாபா உங்களை என்னவாக ஆக்கி இருக்கின்றார்? So it's the whole attachment there, right? அப்போ அங்க அவ்வளவும் பற்றாக இருந்தது இல்லையா? அப்போ ஒரு முழுமை ஸ்திதி அப்படின்னா என்ன அப்படின்னா விழிப்புணர்வின் சொரூபமாகுவது, பற்றை வென்றவர்களாக ஆகுவது. அதனால நாம் முன்னோக்கி செல்லும் பொழுது நாம் அவ்வாறு ஆக வேண்டும். அனைவரும் நம்முடைய சொந்த அட்டவணையை நாம் பார்க்கணும். என்னுடைய நேரத்தை, சக்தியை, என்னுடைய பணத்தை நான் எங்கு செலவழிக்கின்றேன்னு நம்ம பார்க்கணும். நாம பாபாவுடைய உண்டியல் இருந்தது. பாபாவினுடைய உண்டியல் அப்படின்னு இங்க எழுத முடியும். நாங்க டொனேஷன் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா கடவுளுக்கு டொனேஷன் தேவையா? நாம அங்க கான்ட்ரிபியூஷன் அப்படின்னு எழுதுவோம் வெளியில. பாபா என்ன சொல்வார் அப்படின்னா, எனக்கு அவ்வளவு குழந்தைங்க இருக்காங்க, அவங்க எல்லாம் சேர்ந்து யஜ்யத்தை பார்த்துப்பாங்க அப்படின்னு பாபா சொல்வார். யாரு $10 $20 போடுவாங்க? கடவுளுக்கு கொடுக்க முடியுமா? கடவுள் தானே நமக்கு கொடுக்கிறார் எல்லாத்தையும். பாபா நமக்கு கொடுத்திருக்கின்றார். அந்த நேர்மையான அந்த நல்ல உணர்வுகள் இருக்கணும். உங்களுடைய எண்ணம், சொல், செயல், உடல், மனம், பொருள் அனைத்தையும் பாபாவிற்காக நாம் பயன்படுத்த வேண்டும். தாதிகுல் சாருடைய வாழ்க்கை நமக்கு அதிகமான உந்துதல் கொடுக்கின்றது. யாரெல்லாம் புகழுக்குரியவர்கள் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க? எப்பொழுது புகழ் பாடப்பட முடியும் அப்படின்னா, நீங்க மிக மிக விசேஷமாக ஏதாவது செய்யும் பொழுதுதான் உங்களுடைய புகழ் பாடப்படும். நிறைய தடைகள் இருக்கும், அப்பயும் நீங்க செஞ்சீங்க அப்படின்னா அப்பதான் புகழ் இருக்கும். என்ன என்னால முடியுமோ அதை செய்யறேன், இவ்வளவுதான் என்னால செய்ய முடியும் அப்படின்னா அப்ப என்ன நினைவு உருவாக்கப்பட முடியும்? அதனால உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் நான் சவால் விடக்கூடிய விதத்துல சொல்றேன். ஆனா அதுதான் உண்மை. பாபா என்னுடைய இதயத்துல இருக்கிறார் அப்படின்னு சொன்னா, ஒவ்வொரு பாபாவினுடைய குழந்தையும் அப்படிதான் சொல்வாங்க, என்னுடைய இதயத்துல பாபா இருக்கிறார் அப்படின்னு. இன்றைக்கு உள்ள நாம பார்க்கணும், நமக்குள்ளேயே நாம் பார்க்கணும், பாபா மட்டும்தான் என்னுடைய இதயத்துல இருக்கிறாரா அப்படின்னு. ஆம், நிச்சயமாக பாபா என்னுடைய இதயத்துல இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, உதாரணம் ஹனுமானின் உதாரணம் கொடுக்கப்பட்டிருக்கு. கடவுள் எங்க அப்படின்னு கேட்டப்போ அவருடைய இதயத்தை திறந்து அவர் காட்டினார். பாருங்க, ராமர் என்னுடைய இதயத்துல இருக்கிறார் அப்படின்னு ஹனுமன் காட்டினாங்க. ஆனால் கொஞ்சம் பயம் இருக்கு, பந்தனத்தை பற்றிய பயம் இருக்கு அப்படின்னு சொன்னா, ஒண்ணு நான் சொல்வது, என்னை சுற்றி இருப்பவங்க எல்லாரும் நீ போய் சேவை செய் அப்படின்னு சொல்லணும். இல்ல இல்ல, என் கூட இருக்கு, என் கூட இரு, எனக்கு சேவை செய், நீ எனக்கு நீ என்னோட இரு அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா
உங்களுடைய பேக்கே வாழ்க்கையினுடைய வாழ்க்கையே அவங்க இன்னும் வந்து புரிஞ்சுக்கல அப்படின்னு அர்த்தம். அப்படி நீங்க இல்லை அப்படின்னு அர்த்தம். எல்லாரும் வந்து பாபாவினுடைய சேவை செய்ய அப்படின்னு சொல்லணும். சேவை முக்கியம்னு எல்லாரும் சொல்லணும். உங்களை சுத்தி இருக்கிறவங்க. தாதிகுல் சார் மிக மிக ஆழமான முறையில் அலௌகிகமாக ஆன்மீகத்தோட தாதி இருந்தாங்க. தாதியினுடைய அங்க பிரசன்னமாக இருக்கும் அந்த அனுபவம் தாதிக்காக மிக அழகான ஒரு நினைவாம்சம் உருவாக்கப்பட்டிருக்கு. 20,000 பேர் 20,000 பேர் மேல வந்திருக்காங்க. இது வந்து ரொம்ப நம்பரை வந்து கட்டுப்பாடுக்குள்ள வச்சிருக்கணும் அப்படிங்கிற போய்புல இருக்கு. இல்லைன்னா 100,000க்கும் மேற்பட்டவர்கள் வந்திருப்பாங்க. எனக்கு ரொம்ப உற்சாகம் அளிக்கக்கூடியதாக இருக்கு இதை பார்க்கிறப்போ. கடவுள் எனக்கு கொடுத்திருக்கும் இந்த வாழ்க்கையை நான் எப்படி பயன்படுத்துகின்றேன், என்னுடைய எண்ணம் சொல் செயலை நான் எவ்வாறு பயன்படுத்த வேண்டும். தாதிக்காக நிறைய மரியாதை, நிறைய உணர்வுகள் எல்லாம் எனக்கு இருக்கு. தாதிகுல் சாரை வந்து எப்பொழுதும் சேவை செய்யும் அந்த இதுல நான் பின்பற்றணும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்பிக்கை இருக்கும் பொழுது வெற்றியில் நம்பிக்கை இருக்கும் பொழுது அங்கு லேசான தன்மை இருக்கும். எந்த பந்தனமும் இல்லை, எந்த தடைகளும் இல்லை, லேசான தன்மை இருக்கின்றது. அந்த அன்பையும் லேசான தன்மையும் நாம் வைத்து நாம் எத்தனை வருடங்கள் இன்னும் இருக்கு அப்படின்னு தெரியாது. நாம் அதை அந்த விதத்தில் நாம் இருக்க வேண்டும். ஆனால் நான் என்னுடைய உடலை விடுவதற்கு முன் நான் சம்பூர்ணமாக வேண்டும். பாபாவை உங்களுடைய இதயத்துல வச்சிருங்க. பாபாவோடு பேசுங்க. பாபா கிட்ட இருந்து அனைத்தையும் பெற்றுக்கொள்ளுங்கள். அனைவரோடும் பகிர்ந்து கொள்வதற்கு ஒரு திடமான சங்கல்பத்தை கொண்டிருங்கள். நாம் அனைவரும் பாபாவை நினைவு செய்வோம். தாதிகுல் சாரினுடைய உதாரணத்தில் உங்க முன்னால வைங்க. எத்தனை வருடங்கள் தாதி சேவை செய்தாங்க, அவங்க உடல்நிலை கூட சரியில்லை. நாம் பாபாவிற்கு நம்மை அர்ப்பணம் செய்வோம் ஒரு கருவியாக. அப்போ நம்மளால இயன்ற அளவு நாம் செய்ய வேண்டும். நாம் இப்பொழுது பாபாவை நினைவு செய்வோம். ஓம் சாந்தி. இன்றைக்கு ஒவ்வொரு நொடியும் அன்பினால் உங்களை நிறைத்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நொடியும் ஊக்கம் உற்சாகத்தால் நிறைந்து கொள்ளுங்கள். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. Om Shanti. So before we start our Vyakti ஓம் சாந்தி. நம்முடைய அவ்யக்தி பயணத்தை நாம் ஆரம்பிப்பதற்கு முன்பு இன்றைக்கு நம்முடைய நிகழ்ச்சி நிரலை நாம் பார்க்கலாம். நாம் அவ்யக்தி விமானத்தில் இப்பொழுது அமர்ந்து மதுபனுக்கு பறந்து செல்வோம்.
பகவானின் நறுமணத்தை அனுபவம் செய்வோம். Om Shanti. ஓம் சாந்தி. Om Shanti to all. அனைவருக்கும் ஓம் சாந்தி. So you can feel being transported to Avyakt Lok. எல்லாரும் அவ்யக்தி லோக்குக்கு நமக்கு போன அனுபவம் Madhuban, but அனுபவம் already இப்ப get to it in your ஏற்பட்டிருக்கும். heart. அவ்யக்தி லோக் மதுபன்ல இருக்கலாம், ஆனா எல்லாருடைய Thank you, இதயத்திலும் அதை உணர முடிகின்றது. Didi, to set up the day so beautifully. That, you know, it's not just about a memorial that we are looking at நாம் outside. வெறுமன ஒரு நினைவு அம்சமாக மட்டும் பார்க்கல, ஆனால் எப்படிப்பட்ட நினைவாம்சத்தை என்னுடைய இதயத்தில் நான் தாங்கி இருக்கின்றேன். நான் பாபா கிட்டிருந்து பெற்றுக்கொண்ட அனைத்திற்கும் பிரதிபலனாக நான் என்ன கொடுக்கின்றேன். நேற்றினுடைய வீட்டு பாடத்தை நாம செஞ்சோம். பாப் சமான் ஆகிறோம். என்னை பொறுத்தவரை நிச்சயமாக பாப் சமான் அப்படிங்கிறது பிரம்மா பாபா எப்படி செய்தார் அப்படிங்கிற விஷயம். அதன் கூடவே நானும் தாதி குல்சாரை பற்றி சில நாட்களாக பேசிட்டு இருக்கோம். பாபா தாதி நம்முடைய முன்னிலையில் இருக்கிறாங்க, அவங்கள முன்னுக்கு வச்சு நாம் பாப் சமான் ஆகிறது. பாப் சமான் ஆப் சமானா உங்களுக்கு சமமாக தாதி குல்சாரை நம் முன்னிலையில் வைத்து ஆப் சமானாக நாம் இருந்து பாப் சமான் ஆகிறோம். தாதி கிட்ட இருந்து நமக்கு அவ்வளவு பெரிய பரிசு கிஃப்ட் கிடைச்சது, லிஃப்டும் கிடைச்சிருக்கு. எத்தனை வருஷம் நாம் பாபாவை தாதியின் மூலம் சந்தித்திருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் தாதி எப்பொழுதும் பாப் தாதாவையே நமக்கு நினைவுபடுத்தினாங்க. அவங்க நகரும் பொழுது அவங்களுடைய சிரிப்பு, அவங்களுடைய திருஷ்டி, அவங்களுடைய பேச்சு அனைத்துமே நம்மை பாபாவை நினைவுபடுத்தியது அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கு நம்முடைய தலைப்பு பாபாவை என்னுடைய இதயத்தில் வைத்திருப்பது. என்னுடைய இதயத்தில் யார் இருக்கிறாங்க, பாபா என்னுடைய இதயத்தில் வசிக்கின்றார் அப்படிங்கிறதாகும். நாம் எப்போதும் கேட்கறது என்ன அப்படின்னா, யார் என்னுடைய இதயத்துல இருக்கிறாங்க அப்படிங்கிற போது நாம் எப்போதும் ஹனுமானை பத்தி தான் நம்ம கேள்விப்படுறோம். தீதியும் கூட அதை சொன்னாங்க. யாரு உங்களுடைய ராமா எங்க அப்படின்னு யார் கேட்டாலும் அவர் என்ன சொல்வார், அவருடைய இதயத்தை திறந்து காட்டுவார். ஹனுமான் பாபா நான் பரந்தாமத்துல இருக்கிறேன், நான் கல்பத்துல ஒரு முறை வரேன் அப்படின்லாம் சொல்றதுக்கு எதிர்ப்பதமாக பாபா நம்முடைய ஒவ்வொருவரின் இதயத்திலும் பாபா இருக்கிறார். பாபா நம்முடைய இதயத்தை வெற்றி கொண்டிருக்கின்றார். இது மிகவும் ஆர்வம் கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கு. தீதி சொன்ன விஷயங்கள் ஆன்மீக அனுபவமாக மட்டும் இல்லாமல், நம்முடைய மனதில புத்தியில ஆன்மீக அனுபவமாக மட்டும் இல்லாமல், எண்ணங்களில் மட்டும் இல்லாமல், நம்முடைய வாழ்க்கையில் அது எவ்வாறு பிரதிபலிக்கும், நம்முடைய வாழ்க்கையில் என்ன வித்தியாசத்தை அது ஏற்படுத்தியது அப்படின்னு பார்க்கும் பொழுது, நம்முடைய எண்ணம், சொல், செயலில், மனதில, உடல்ல, நம்மளுடைய செல்வத்துல அனைத்தினுடைய திசையும் இப்போ மாறிவிட்டது. நாம் நம்முடைய இதயத்தில் பாபாவை மட்டுமே வைத்திருக்கின்றோம், வேறு யாரும் இல்லை அப்படின்னு சொன்னா அது அவ்வாறு இருக்கும். ஏன்னா பாபா இல்லாம உங்களோட இதயத்துல வேற யாராச்சும் இருப்பீர்களானால் தேவையில்லாத எதிர்மறையான எண்ணங்கள், தேவையில்லாத விஷயங்கள் இதெல்லாம் மனதில் இருக்கும். இது நம்முடைய பயணம்.
வேறு யாரும் அல்ல, ஒரே ஒருவர் தான் அப்படிங்கிற நினைவுல நாம் இருக்கிறோம். அப்படிங்கிற போது பற்றை முழுவதுமாக வெற்றி கொண்டவர்களாக இருக்கிறோம். யாரை குறித்தும் நம் மீது பற்று இல்லை, எதன் மீதும் நமக்கு பற்றும் இல்லை. பிராமண வாழ்க்கையில் மென்மேலும் நமக்கு அதற்கான சந்தர்ப்பங்கள் கிடைத்தவாறு இருக்கின்றது. பாபா நமக்கு சேவையினுடைய களத்தை ஏன் கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா பற்றை வெல்வதற்காகத்தான், இல்லையா? பாபா நமக்கு உங்களுடைய குறிப்பிட்ட ஒரு விசேஷமான ஒரு இடத்துல நீங்க சேவை செய்யறதுக்காக பாபா அந்த சாவியை உங்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. அதன் மூலம் உங்களுடைய பலவீனங்கள் பற்று அனைத்தையும் வெல்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நாம் இதற்கான மிக விசேஷமான விழிப்புணர்வை வச்சிருக்கணும். திட சங்கல்பமான விழிப்புணர்வு. நம்மையே நாம் கேட்கணும், என்ன கேள்வி கேட்கணும் அப்படின்னா, நான் பாபாவிற்காக என்ன செய்ய முடியும், யஜ்யத்திற்காக நான் என்ன செய்ய முடியும், சுயத்திற்காக நான் என்ன செய்ய முடியும், சம்பன்னமாகுவதற்காக எனக்கு பாபா கொடுத்து கொண்டிருக்கும் அனைத்து பராமரிப்பையும் வைத்து நான் என்ன செய்கின்றேன். வேறு யாராவது அல்லது வேறு ஏதாவது என்னுடைய மனதில் இருக்கின்றதா? மற்றவர்கள் என்னோடு எப்படி நடத்துக்கிறாங்க, நான் என்னை சேவை செய்யணும் அப்படின்னு அவங்க சொல்றாங்களா, எனக்கு உதவி செய்யறாங்களா, பாபா எனக்கு கொடுத்திருக்கும் முழு வாழ்க்கையை வாழ்வதற்கு அவங்க எனக்கு உதவி செய்யறாங்களா, என்னுடைய என்னுடைய மனம் பொருள் அனைத்தையும் நான் எவ்வாறு செலவிடுகின்றேன். மிக அழகான ஒரு கேள்வி என்னன்னா, நான் எனக்காக உருவாக்கி கொண்டிருக்கும் நினைவாம்சம் என்ன? தாதே குல்சாரினுடைய நினைவாம்சத்தை இன்று நாம் திறப்பு விழா செய்யும் பொழுதும் நம்மை நாம் கேட்க வேண்டிய கேள்வி, என்னுடைய நினைவாம்சம் என்னவாக இருக்கும்? நான் அப்படிப்பட்ட புகழுக்கு உரியவராக ஆகின்றேனா? நான் விசேஷமானவராக இருக்கின்றேனா? பாபாவிடமிருந்து நான் பெற்ற அனைத்து பராமரிப்பு, பரிசு இவற்றை நான் பயன்படுத்துகின்றேனா? அப்படி நான் செய்தால் என்னுடைய நினைவாம்சமும் கூட தாதியினுடைய நினைவாம்சத்தை போல் உருவாக்கப்பட முடியும். ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு எண்ணமும் கடைசி வரை நாமும் இப்படிப்பட்ட ஒரு நினைவம்சத்தை உருவாக்க வேண்டும். பாபா பாபா என்பது மட்டுமே ஒவ்வொரு வினாடியும் நம்மிடம் இருக்க வேண்டும். பாபாவை நம்முடைய இதயத்தில் நாம் வைக்க வேண்டும். பாபாவோடு நாம் பேச வேண்டும். பாபாவின் கருவியாக இருக்க வேண்டும். ஒரு கருவியாக பாபாவிற்கு உங்களை அர்ப்பணம் செய்யுங்கள். பாபாவுடைய சேவையை செய்வதற்கான அந்த திடமான சங்கல்பத்தையும் நாம் கொண்டிருக்க வேண்டும். இப்பொழுது நாம் நம்முடைய வீட்டு பாடத்தை பார்ப்போம். இதுதான் நம்முடைய விழிப்புணர்வு. கடவுள் என்னுடைய இதயத்தில் வாழ்கின்றார். கடவுள் இப்பொழுது தூய ஆத்மாக்களின் இதய சிம்மாசனங்களை மட்டுமே விரும்புகின்றார். தந்தை உங்கள் இதயத்தில் இருக்கின்றார். நீங்கள் தந்தையின் இதயத்தில் இருக்கின்றீர்கள். உங்கள் இதயத்தை தவிர்த்து கடவுளுக்கு வேறு இடம் பிடிக்காது என்று நீங்கள் போதையுடன் கூறுகின்றீர்கள். தந்தை வந்து உங்கள் இதயத்தை கொள்ளை கொண்டார். மேலும் நீங்கள் என்ன செய்தீர்கள்? நீங்கள் தந்தையை உங்கள் இதயத்தில் அமர்த்தினீர்கள். உங்கள் இதயத்தில் வேறு எவரோ அல்லது வேறு எதுவோ இல்லை அல்லவா? உங்கள் இதயம் இதயங்களுக்கு இதமளிப்பவருக்கு மட்டுமே ஆகும். இதை குறித்து தியானம் மட்டுமல்ல, ஆனால்
நம்முடைய இதயத்தில் வேறு யாரோ அல்லது வேறு எதுவோ இருக்குமானால் அதையெல்லாம் நாம் ஆராய்ந்து பார்த்து நாம் அதையெல்லாம் பாபாவிற்கு நம்முடைய முழு இதயத்தையும் கொடுத்து பாபாவை நம்முடைய இதயம் முழுவதுமாக நாம் அமரச் செய்ய வேண்டும். வேறு எதுவாக இருந்தாலும் நாம் அதை அனைத்தையும் நீக்கிவிட வேண்டும். அவ்யக்த உணர்வுகளுக்கான நாள் இன்றைக்கு. அவ்யக்த நினைவு நாள். நாம் மதுபன்ல இருக்கணும். மிக அழகான நாளாக இருக்க போகின்றது. நாம் இப்பொழுது தியானம் செய்வோம். நம்முடைய விழிப்புணர்வு நாள். கடவுள் என்னுடைய இதயத்தில் வசிக்கின்றார். God only likes the heart throne of கடவுள் இப்பொழுது தூய ஆத்மாக்களின் இதய சிம்மாசனங்களை மட்டுமே விரும்புகின்றார். the Father stays தந்தை உங்கள் இதயத்தில் இருக்கின்றார். and you stay நீங்கள் in the Father's heart. தந்தையின் இதயத்தில் இருக்கின்றீர்கள். You say with intoxication உங்கள் இதயத்தை தவிர்த்து கடவுளுக்கு வேறு இடம் பிடிக்காது என்று நீங்கள் in your heart. போதையுடன் கூறுகின்றீர்கள். The Father came and stole your heart. தந்தை வந்து உங்கள் இதயத்தை கொள்ளை கொண்டார். மேலும் நீங்கள் என்ன செய்தீர்கள்? நீங்கள் தந்தையை உங்கள் இதயத்தில் அமர்த்தினீர்கள். You do not have anyone else or உங்கள் இதயத்தில் வேறு எவரோ அல்லது வேறு எதுவோ இல்லை அல்லவா? உங்கள் இதயம் for the Comforter. இதயங்களுக்கு இதமளிப்பவருக்கு மட்டுமே ஆகும். परमात्मा मेरे दिल में रहता। கடவுள் என்னுடைய இதயத்தில் வசிக்கின்றார். परमात्मा को கடவுள் எப்பொழுதும் தூய ஆத்மாக்களின் இதய சிம்மாசனங்களை மட்டுமே விரும்புகின்றார். ही अच्छा लगता है। आपके दिल में தந்தை உங்கள் இதயத்தில் இருக்கின்றார். நீங்கள் தந்தையின் இதயத்தில் இருக்கின்றீர்கள். बाप के दिल में रहते हैं। फलक से कहते हो परमात्मा को உங்கள் இதயத்தை தவிர்த்து கடவுளுக்கு வேறு இடம் பிடிக்காது என்று நீங்கள் போதையுடன் கூறுகின்றீர்கள். अच्छा नहीं लगता है। बाप ने आकर दिल ली। தந்தை வந்து உங்கள் இதயத்தை கொள்ளை கொண்டார். ने क्या किया? மேலும் நீங்கள் என்ன செய்தீர்கள்? बाप को दिल में बिठा दिया। நீங்கள் தந்தையை உங்கள் இதயத்தில் அமர்த்தினீர்கள். दिल में और तो कोई नहीं है ना। உங்கள் இதயத்தில் வேறு எவரோ அல்லது வேறு எதுவோ இல்லை शक्ति அல்லவா? न वस्तु तो दिल है உங்கள் இதயம் दिलाराम के लिए।
இதயங்களுக்கு இதமளிப்பவருக்கு மட்டுமே ஆகும். Om Shanti. ஓம் சாந்தி.